சில்லுன்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ நானும் ஜெயும் மாங்காய் பறிக்க போகலான்னு நினைக்கிறோம். போம் நம்ம வீட்டில் இருந்து இப்படியே வந்துட்டோம். அவனுக்கு என்னம்மா பேகு எல்லாம் இருக்கு, பெரிய கொடை. அப்படியே போயிட்டு நாங்கள் போய் மாங்காய் பறிச்சிட்டு வரோம். இல்லை நான் மாங்காய் வாங்கிட்டு வரோம். ஆமாம், ஆனால் இங்கே இது மாங்காய் செடி இல்லையே, யாரோ கீழே போட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, உள்ளே போனா செம்மையாக இருக்கும். யசோதம்மா, யசோதம்மா, ஓப்பனாக தான் இருக்கும். வான் கூட்டு போயிட்டு என்ன நிற்க வைக்கிறீங்களா? யசோதம்மா ஃபோன் நம்பர் கூட எங்கிட்ட இல்லையே. மீன் இருக்கு, வேறு ஃபோனில் இருக்கு. இப்போ இந்த கேட்டை திறக்க அந்த தாத்தா வந்துட்டாரு, வராரு. మామిడికాయలు ఉన్నాయని ఇందే యశోదమ్మ ఇప్పుడు రమ్మనే. అట్లే మాగిండేదా? చూద్దాం. అట్లే ఉండేదా? చూద్దాం రా. ఏమి వాష్రూమ్లో రమ్మంటివి వస్తుని, ఎట్లున్నావు? ఉందా ఉందా? తరకారీ ఉంది, మామిడికాయలు ఉన్నాయి మేడం. ఇట్లా చెప్పు అంటే నీకు పొద్దున్నే మా కోడలను పంపిస్తాను. చెప్పింది ఆమె. మర్చిపోతే లోపలికి వస్తావని నిలబడుకుంటావా? ఏడుంది మేడం? ఆడపెట్టి ఏడపెట్టింది అవుదా? ఊరికి వెళ్ళాను. బాగుంది. ఇది ఎరువా? కంపోస్ట్ పెట్టి. ఓ మేకలు, మామిడికాయలు. నేను 1 కిలో తీసుకున్నాను అంతే, తిని చూద్దాము అని. ఆ చెట్లు, అది ఒకే ఒక్క చెట్టుని చూడు, ఆ చెట్లు. ఆ చెట్టు సరే పోదామా? బాగుంది కదా పొలంలో మామిడికాయలు, మామిడి పండ్లు ఇవి. తిని చూద్దాం ఇంటికెళ్ళి. மாம்பழம். ஐயோ, தமிழ் தெலுங்கு எல்லாத்தையும் பேசி தொலைக்கிறேனே. నాకద్దరే రే. ఓకే, నీళ్ళు వచ్చేసింది.